ஹலோ குட்டீஸ், வெல்கம் பேக் டு கேண்டிகிராஃப்ட் தமிழ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்லைம் ப்ளஸ் கேனடிக் சாண்ட் இது ரெண்டுத்தையும் தான் வந்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே 2 டைப்ஸ் ஆஃப் ஸ்லைம் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ப்ளூபெர்ரி ஃப்ளேவர், ரொம்பவே ஸ்மெல் சூப்பராக இருக்குது. இந்த ரெண்டுமே வந்து எல்லோ கலர் ஸ்லைம் தான். ஒன்றில் பார்த்தீங்கன்னா கிளிட்டர், இதில் வந்து கிளிட்டர் இருக்குது. இன்னொரு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா கிளிட்டர் இல்லாமல் இருக்குது. ஸோ 2 ஸ்லைமோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இந்த கிளிட்டர் ஸ்லைம் வந்து ஒரு ஃப்ரூட் ஃப்ளேவரில் இருக்குது. ரொம்ப நல்லா ஒரு சென்ட்டியாக இருக்குது, நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. ஸ்லைமோட குவாலிட்டி வந்து நல்லா இருக்குது. கொஞ்சம் பிரேக் ஆகுது, பட் ஆனால் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா ப்ளூபெர்ரி ஃப்ளேவர், ரொம்பவே ஸ்மெல்லியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த ஸ்லைம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குவான்டிட்டி வைஸில் வந்து நிறைய இருக்குது, நிறைய எடுத்திருக்கேன். லைட்டாக வந்து இந்த பார்ட்டி பாப்பர்ஸில் இருக்கிற பார்ட்டிகல்ஸ்லாம் வந்து போட்டிருக்காங்க. லைட்டாக நல்லா கிளிட்டரியாக இருக்குது இதுவும். ஸோ இந்த ரெண்டு ஸ்லைம்லேயும் பார்த்திங்கன்னா வந்து நம்ம தனித்தனியாக வந்து சாண்டை வந்து மிக்ஸ் பண்ணி காட்ட போகிறேன். ஏன்னா வந்து அது கிளிட்டர் இருக்குது, இது வந்து வித்தவுட் கிளிட்டராக இருக்குது. ஸோ 2 ஸ்லைமுடைய குவாலிட்டி கூட வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரெண்டுமே நல்லா இருக்குது, அதோடைய தன்மை மட்டும் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து நான் வந்து ப்ளூ கலர்ஸ் கேனடிக் சாண்ட் எடுத்திருக்கேன். ஆக்சுவலி எல்லோ ப்ளஸ் ப்ளூ ஆட் பண்ணால் வந்து நமக்கு என்ன கலர் வரும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம அந்த கலரை வந்து லைவாக பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து லைட்டாக வந்து ஒரு ஹார்ட் ஷேப் மோல்டில் வந்து ஆட் பண்ணி இது எடுத்திருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் பாருங்களேன், நான் இது எடுக்க போது அப்படியே இழுத்துக்கிட்டே வருது. ஸ்லைம் ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பபுள்ஸாக வந்து கீழே கொட்டிடுச்சு. இதுலேயும் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன், இந்த கிளிட்டர் ஸ்லைம்லேயும். ஸோ இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். மிக்ஸ் பண்ண பார்த்தீங்கன்னா ஒரு நரப்பாக இருந்துச்சு. ஏன்னா மண்ணில் கைனடிக் சாண்டு ஆட் பண்ணுறதுனால நரப்பாக இருந்துச்சு. கொஞ்சம் லைட்டாக ஹார்டான மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. பட் ஆனால் வந்து அந்த குவாலிட்டி வந்து குறையலை, சூப்பராக இருக்குது. நான் வந்து இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தோணுது. ஏன்னா வந்து ரொம்பவே ஹார்ட் ஆகலை, நல்லா இருக்குது. நம்ம ஸ்க்ரப்பு நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஃபேஸ் ஸ்க்ரப்பு. ஸோ அந்த மாதிரி வந்து அந்த ஸ்லைம் ஃபுல்லாகவே வந்து க்ரன்ச்சினஸ் கூட சொல்ல முடியாது, ஒரு நரப்பாக வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீலிங்காக இருந்துச்சு. ஆக்சுவலி இந்த ஸ்லைம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நரப்பான ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. இப்போ வந்து கிளிட்டர் ஸ்லைமோட ஆட் பண்ணலாம். ஆக்சுவலி வந்து ஃபஸ்ட்டு அந்த கீழே வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த ஸ்லைமோட கலர் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஒரு மாதிரியான அந்த சீ ப்ளூன்னு சொல்லுவாங்க, மால்தீவ்ஸ் சைட்லலாம் இருக்கும்ல சீ, அந்த மாதிரி ஒரு ப்ளூ வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. க்ரீனுன்னு சொல்லலை, அது க்ரீனுன்னு சொல்ல முடியாது. இந்த கிளிட்டர் ஸ்லைமில் ஆட் பண்ணோம் பார்த்திங்களா, அதுதான் வந்து க்ரீனாக வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஐ திங்க் அந்த நிறைய ஸ்லைம் இருக்கிறதுல வந்து நான் நிறைய கைனடிக் சாண்ட் போடுறதுனால அது வந்து ப்ளூவிஷாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம இன்னும் அதிகமாக போடலை, ஏன்னா ஜாலியாக இருக்குது அதை மிக்ஸ் பண்ண. ஆக்சுவலி அதை நான் மிக்ஸ் பண்ணி கீழே வச்சுட்டேன்னா இதில் இன்னும் கொஞ்சம் ஸ்லைம் போட்டிருக்கேன், கிளிட்டர் ஸ்லைமில் சாண்டு போட்டிருக்கேன்னா அந்த சவுண்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அந்த சாண்டோடைய ரிவ்யூ பார்த்திங்கன்னா நான் செப்ரேட்டாக வந்து வீடியோ போடுறேன்னா, ஹோல்சேலில் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். என்னென்ன கலர் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அது கொஞ்சம் வச்சு நான் ப்ளே பண்ணி உங்களுக்கு நான் வந்து அதோடைய ரிவ்யூ கொடுக்குறேன்னா. ஸோ இந்த வீடியோ பார்த்திங்கன்னா வந்து 2 ஸ்லைம் எடுத்து 2 டைப்ஸ் ஆஃப் கலர்ஸ் வந்து நமக்கு வந்துருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த ஸ்லைம் வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லிவிட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த 2 ஸ்லைம் வந்து நம்ம பண்ணிட்டோம். ஸோ இதில் கொஞ்சம் குவான்டிட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து க்ரீன் கலரில் வந்து கொஞ்சம் குவான்டிட்டி எடுத்து 2த்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி அது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். பாட்டிலில் வந்து ஆக்சுவலி பத்தலை, ஏன்னா வந்து நம்ம சாண்டு போட்டிருக்கனால அதோடைய குவாலிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. ஸோ இப்போ வந்து 2த்தையும் வந்து நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணி இது என்ன கலரில் வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். கலர் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக வந்து டிஃப்ரென்ஸ்லாம் தெரியல, ஆனால் நல்லா இருக்குது. ஒரு மெட்டாலிக் ஷைனிங்கில் இருக்குது, சீக்கிரமாக வந்து உடைய மாட்டேங்குது. பபுள்ஸ் வந்து மேபி இன்னும் கொஞ்சம் நம்ம ஸ்லைம் எடுத்துருந்தால் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு செப்பரேட் பாக்ஸில் போட்டு ஸ்டோரேஜ் பண்ணிட்டேன். ஸோ இந்த 3 பாட்டிலில் வந்து உங்களுக்கு எந்த பாட்டில் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் குட்டீஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலிஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for watching Kinectic Tamil Goodies. Tata, bye bye.